அம்மா மற்றும் மகன் ஒரு பெரிய கப்பலில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அம்மா கப்பல் பனியால் மூடப்பட்ட மலைக்கு மோதப் போகிறது என்று பார்க்கிறார். கப்பல் மோதுகிறது மற்றும் மூழ்கத் தொடங்குகிறது. அம்மா எப்படியோ தனது குழந்தைக்கு ஒரு உயிர் காப்பு உடை அணிவித்து காப்பாற்றுகிறார். அப்போது அவள் ஒரு பூனை மூழ்கி கொண்டிருப்பதை பார்க்கிறாள். அந்த பூனை நீந்திக் கொண்டிருக்கும் குழந்தையை பார்த்து உடனே அவனுக்கு உதவ வருகிறாள். அவள் குழந்தையை பிடித்து நீந்துகிறாள். குழந்தையை வெளியே எடுக்கிறாள். ஆனால் குழந்தை ஆழத் தொடங்குகிறது, ஏனெனில் அவனுக்கு பசிக்கிறது. பூனை குழந்தைக்காக மீன் பிடிக்கிறது மற்றும் தேங்காய் மரத்தில் ஏறி தேங்காய் உடைக்கிறது. பிறகு தேங்காய் சூப் செய்து குழந்தைக்கு கொடுக்கிறது. வீடியோவை மேலும் பார்க்கும் முன் யோசியுங்கள். நதியில் ஒரு பக்கம் உங்கள் அம்மா மூழ்கிக் கொண்டிருந்தால் மற்றும் மறுபக்கம் பணம் இருந்தால் நீங்கள் எதை காப்பாற்றுவீர்கள்? என்னை போல தாயை காப்பாற்றுபவர்கள் இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தன்னுக்காகவும் மீன் பிடித்து சாப்பிடுகிறது. அதன் பிறகு இருவரும் அங்கேயே தூங்கிவிடுகிறார்கள்.